ஹலோ கைஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் லைஃப் சேனல். நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறது தெரியுமா? ரெசசிவ் பட்ஜெஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட இன்ஃபர்மேஷன், அதை பற்றின விஷயம்லாம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசசிவ் பட்ஜெஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெஸ்லேயே வேறு டைப், இது வேறு மியூட்டேஷன்லேருந்து வந்தது. அப்புறம் இதோட கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ, க்ரீன், அப்புறம் ஒயிட், அது மாதிரி நிறைய கலர்லாம் வரும். இந்த 3 கலரில் தான் நிறைய ரெசசிவ் பட்ஜெஸ்லாம் இருக்கும். எங்கள் கீழே கூட ஒரு ரெசசிவ் பட்ஜெஸ் இருக்குது. அங்கே எல்லோ கலரில் ஒரு பட்ஜி இருக்குல்ல, அது ரெசசிவ் பட்ஜி தான். பக்கத்தில் இருக்க பட்ஜி வந்து டாமினேட் பைட். அப்புறம் அந்த டாமினேட்டட் பைட் பட்ஜெஸ் பற்றியும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எங்ககிட்ட இருக்கிற பட்ஜெஸோட ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அடல்ட் ஸ்டேஜ். என்னடா இது அடல்ட் ஸ்டேஜ்னு சொல்கிறியே, மூக்கு என்னடா ப்ளூ கலர் பிங்க் கலரில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரெசசிவ் பைட் பட்ஜெஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அடல்ட் ஸ்டேஜ் ஆனாலும் அது நோஸ் வந்து பிங்க் கலரில் தான் இருக்கும். ஃபீமேலுக்குனா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகும். அப்புறம் இந்த ரெசசிவ் பைட் பட்ஜெட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஒரு பேர் வந்து 300 வாங்கினேன். ஏன்னா நான் சிக்ஸ்லேருந்தே வளர்த்துட்டு வரேன் இதை. நான் சிக்கில் வாங்கினேன், அதுதான் இது 300 கிடச்சிது. இல்லைனா ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா 400 வரும். அப்புறம் இதோட பட்ஜெஸோட இது கலர் பார்த்தீங்கன்னா, பாதி பாடி வந்து எல்லோ கலரில் இருக்கும், கீழே பாடி வந்து க்ரீன் கலர் இருக்குது. பார்த்தாலே தெரியுதுல்ல. இது மாதிரி நிறைய ஒயிட் கலர் கூட அது மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் நார்மல் அடல்ட் பட்ஜெஸோட ஐஸ்லாம் பார்த்தீங்கன்னா, கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ரிங் மாதிரி இருக்கும் ரவுண்டாக. அப்புறம் இதுக்கெலாம் இருக்காது, ஃபுல்லாக டார்க் பிளாக்காக தான் இருக்கும். நான் ரெசசிவ் பைட் பட்ஜெஸோட இன்ஃபர்மேஷன்லாம் சொன்னேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். பாய் பாய் காய்ஸ்.